ஆனால் முத்திரை வைத்தது அவன் தான், கையெழுத்து போட்டது அவன் தான். இப்போ தானியேலுக்கும் தெரிஞ்சிருச்சு, ராஜாவுக்கும் தெரிஞ்சிருச்சு, பிரதானிகளுக்கும் தெரிஞ்சிருச்சு, தேசத்தின் ஜனங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. அப்போ தானியேல் என்ன பண்ணுறானாக்க ஜெபிக்கிறான், ஆண்டவரே இந்த சட்டத்தை எப்படியாவது ரத்து பண்ணுங்க. கர்த்தர் பதில் கொடுக்கல. ஸ்தோத்திரம். அதுக்கப்புறம் ராஜா கூப்பிட்டு விசாரிக்கிறான், நீ இது மாதிரி ஜெபம் பண்ணது உண்மையா? ஆமாம் ராஜாவே, நான் ஜெபம் பண்ணது உண்மை தான். அதுலேயும் அவன் என்ன பண்ணுறானாக்க, ஸ்தோத்திரம், விடுபட முடியல. ராஜாவும் முயற்சி பண்ணுறான், எவ்வளோ பண்ணியாச்சு, ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறான். எதுக்கோ உடனடியாக பதில் வருது அவனுக்கு. அவன் ஜெபிக்க தொடங்கின உடனே கட்டளை புறப்படுதுங்கிற வார்த்தையின்படியாக எத்தனையோ காரியங்களுக்கு அவனுக்கு உடனடியாக பதில் வந்துச்சு. ஆனால் இவனுடைய ஜீவனுக்கு வினையாக ஒரு பெரிய காரியம் வந்துருச்சு. ஆனால் ஜெபிக்கிறான், கர்த்தர் சமயம், ஆண்டவரே எப்படியாவது என்னை காப்பாற்றுங்கப்பா, என்னுடைய ஜீவன் போக போகுது, என்னை கொண்டு போய் சிங்க கபில போட போகிறாங்க. ஒரு இடத்துல கூட கர்த்தருடைய பதிலே கிடைக்கல. ஸ்தோத்திரம். அப்போ கடைசியாக என்ன ஆகுதுனாக்க, அவனை கொண்டு போய் சிங்க கபில போடுறாங்க. சிங்க கபிலே விழுந்தாச்சு. அப்போ கூட கர்த்தர் ஒரு 2 தேவதூரை அனுப்பி அவனுடைய கால் கீழே இடராதபடிக்கு தூக்கிட்டு போவார்னு பார்த்தா அதுவும் நடக்கலை. கீழே போய் விழுந்தாச்சு. சிங்கங்கள் சுற்றிலும் இருக்குது. ஸ்தோத்திரம். சிங்கங்கள் என்ன பண்ணலானாக்க இவனை சாப்பிடல. ஸ்தோத்திரம். வார்த்தையே எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு வார்த்தை எழுதுகிறான், உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். அவ்வளோதான். நீ போய் அந்த ஆயுதத்தை தொடணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. கர்த்தர் அதை ஏற்கனவே செயலிழக்க பண்ணியிருப்பார். அதான் அதனுடைய ரகசியமே. அப்போ தானியேலை சிங்க கபில போட்ட பொழுது எதிரான ஆயுதமாக இருந்தது சிங்கங்கள். அப்போ உனக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாக நியாயத்தில் எழும்புக்கூடிய எந்த நாவலையும் நீ வாயை திறக்கணும் அவசியமே கிடையாது, அதுவே குற்றப்படும். ஸ்தோத்திரம். அதான் இது ஊழியக்காரிய சுதந்திரம், என்னால் உண்டான நீதி என்றதான வார்த்தையோடு கூட தேவன்